என்னங்க எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு பிளாட் வாங்கி வீடு கட்ட லோனும் அப்ரூவல் ஆயிடுச்சு. இனிமே வீடு கட்ட தேவையான பொருட்களை வாங்க ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கணும். எதுக்கு ஒவ்வொரு கடையா போய் பார்க்கணும்? அதுதான் ஸ்ரீ முருகன் ஹார்ட்வேர்ஸ் இருக்கே. வேப்பம்பட்டுல இருக்க நம்ம ஸ்ரீ முருகன் ஹார்ட்வேர்ஸா? ஆமா, அங்க வீடு கட்ட தேவையான எல்லா பொருட்களையும் மொத்தமா ஒரே இடத்துல வாங்கலாம். மிக குறைஞ்ச விலை, தரமான பொருட்கள், சிறப்பான சேவை. நாங்க ஸ்ரீ முருகன் ஹார்ட்வேர்ஸுக்கு கிளம்பிட்டோம். எங்க புது வீடு கட்ட தேவையான அனைத்து வித ஹார்ட்வேர், பெயிண்ட்ஸ், எலக்ட்ரிக்கல் பொருட்கள், பிவிசி பைப்புகள் இப்படி எல்லாமே வேப்பம்பட்டு ஸ்ரீ முருகன் ஹார்ட்வேர்ஸ்ல தான் வாங்க போறோம். ஆமா, அனைத்து தரப்பு மக்களின் பெரும் நன்மதிப்பை பெற்ற கட்டிட பொருட்களை சூப்பர் ஸ்டோர் ஏசியன் பெயிண்ட் மற்றும் JSW பெயிண்டின் அங்கீகரிக்கப்பட்ட மொத்த விற்பனையாளர். ராம்கோ மற்றும் KCP சிமெண்ட், டாடா உட்பட அனைத்து கம்பெனி TMT கம்பிகளின் விற்பனையாளர். JK வால் கேர்பட்டி, ஒயிட் சிமெண்ட், ஏசியன் பாத் சென்ஸ் மற்றும் பாரிவேரின் சானிட்டரி வேர்ஸ், ஃபிஷர்மேன் பாத் ஃபிட்டிங்ஸ், KAG கிச்சன் சிங்க், கிரேட் ஒயிட் எலக்ட்ரிக்கல் மாடுலர் ஸ்விட்சஸ், LED பல்ப்ஸ், MCB ஸ்விட்சஸ், கேபிள்ஸ் அண்ட் வயர்ஸ், ஹேவல்ஸின் அனைத்து வித ஃபேன் மாடல்கள், அனைத்து ஹார்ட்வேர் பொருட்கள், சீன்லாக் வுட் பாலிஷ் ஐட்டம்ஸ், டோர் ஹேண்டில்ஸ், லாக்ஸ், வீனஸ் மற்றும் ஹேவல்ஸ் வாட்டர் ஹீட்டர்ஸ், டார்மேக்கின் அனைத்து மோட்டார் பம்ப் வகைகள், PVC பைப் அண்ட் ஃபிட்டிங்ஸ், UPVC, CPVC, GI fittings, electrical pipes, hose pipe, water tank, decorative wall light, compound lights, wash machinery tools, cement sheet என எல்லாமே இங்க இருக்கு. பிராண்டட் மெட்டீரியல்ஸ், guarantee products. ஸ்ரீ முருகன் ஹார்ட்வேர், எலக்ட்ரிக்கல், பெயிண்ட் மற்றும் பிளம்பிங். CTH ரோட் 89 வேப்பம்பட்டு. மொபைல் 9444272555 மற்றும் 74180777797.